இந்த மிக்ஸி வந்து வீட்டில் வந்து ஓடாமல் இருந்ததுன்னா இதை எப்படி எளிய முறையில் சரி பண்ணுறத பார்ப்போம். இப்போ அது வந்து ப்ளக்கில் வந்து ஃபஸ்ட்டு போடுங்க. ஃபஸ்ட்டு போட்டு இங்கே லைன் வருதா? இப்போ ஓடலை. இதை வந்து கலட்டி பார்ப்போம், என்ன ஃபால்ட்டுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஒன்று எப்படியும் ஏதாவது உங்கள் வீட்டில் இருக்கும், இல்லை பக்கத்து வீட்லேயாவது இருக்கும். இந்த மாதிரி ஒன்று வச்சு கலட்டி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கல்லாம் கலட்டியாச்சு. பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம். சுவிட்சை போட்டாச்சு. பாருங்கள், இது பேர் ஓவர்லோடு சுவிட்சு. லைன் இந்த பக்கம் வருது, இந்த பக்கம் வருதான்னு பார்த்தா இந்த பக்கம் வரலை. அப்படி இந்த பக்கம் வரலன்னா சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு இது இந்த 2 ஒயரையும் இப்படி உருவிட்டு இந்த 2 ஒயரையும் இப்படி வைங்க. சேர்த்து டேப் இருந்தால் டேப் போடுங்க. டேப் இந்த மாதிரி இன்சுலன் டேப் போட்டு செக் பண்ணி பாருங்கள். சுவிட்சு போட்டாச்சு. இப்போ சுவிட்சை ஆன் பண்ணுறேன். பார்த்தீங்களா, ஓடுது. இப்போ ஓவர்லோடு மட்டும்தான் ஃபால்ட்டு. இப்போ ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டுக்கு நீங்கள் வேணும்னா இந்த மாதிரி ஒயரை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கடையில் போய் இந்த இதை கண்டிப்பாக மாற்றிக்கணும். நீங்கள் வந்து இது ஃபால்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக மாற்றியே ஆகணும். அப்புறம் இதுதான் ஓவர்லோடு ட்ரிப் சுவிட்சு. இதை கண்டிப்பாக நீங்கள் கடையில் கொண்டு போய் கண்டிப்பாக மாற்றி அதுக்கு ஒரு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் மோட்ரு சேஃப்டியாக இருக்கும். ஓகேவா? இப்போ நான் இதை வந்து நான் ஒன்று வச்சுருக்கேன், அதை மாற்றுறேன். பாருங்க, இது புதுசு, இது பழசு. ஓகேவா? அப்படிங்களா? பாருங்கள், இப்போ மாட்டியாச்சு. ஓகேவா? நான் இப்போ மறுபடியும் மாட்ட போகிறேன். பாருங்கள், ஒரு ஒயர் இந்த பக்கம், ஒரு ஒயர் இந்த பக்கம். இதில் இந்த எந்த ஒயரால் மாற்றி எப்படினாலும் கொடுத்துக்கலாம். இந்த ஒயர் இந்த பக்கம் தான் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. 2 ஒயரில் எப்படினாலும் மாற்றி வாங்கி கொடுத்துக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான். பாருங்கள், ஸ்க்ரூ போடுறேன்.
இப்போ பாருங்கள் ஆன் ஆயிடுச்சு பாருங்கள். ஓகேவா? எளிய முறையில் சரி பண்ணு பார்த்தாச்சு. ஆனால் இதை வந்து எல்லோரும் பண்ண நினைக்காதீங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க் தெரிஞ்சவங்க மட்டும் பண்ணுங்கள். வீட்டில் ஏதாவது அர்ஜெண்ட்டாக ஏதாவது ஃபங்க்ஷனு அப்போ நம்ம அரைக்கும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த ப்ளக்கை மட்டும் தயவு செஞ்சு இப்படி கலட்டி வச்சுட்டு செக் பண்ணுங்கள். நிறைய பேர் ப்ளக்கை அதிலே வச்சு சுவிட்சை போட்டு மறந்து பண்ணிடுவாங்க. அதனால் தயவு செஞ்சு ப்ளக்கை மட்டும் கலட்டி வச்சுட்டு பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, தேங்க்யூ.